Hi friends, welcome to Dhanush Tamil Gaming. இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா கேம் சம்மந்தம் தான். என்னடா கேம்னு சொல்லிட்டு இதை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஒரு ஆப்பு ஆட்டோ கிளிக்கர்னு. இதுமாரி உள்ளே போயிட்டு அளவுலாம் கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு ஒரே நிமிஷம் இங்கே பாருங்கள், இங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே எனபிள்னு செகண்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இது மாதிரி உங்களுக்கு சைடில் வந்துடும். உங்களுக்கு நிறைய பேர் தெரியும். இப்போ வந்து ஃப்ரீ ஃபயர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஃபயர். ஓகே கைஸ், நான் ஃப்ரீ ஃபயரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆகும். சரி, அது வரைக்கும் பாஸ் பண்ணிக்கிறேன். ஹாய் கைஸ், எப்படியோ ஒரு வழியாக வந்துச்சு கைஸ். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்காக சும்மா ட்ரையல் வந்து ஒரு மேட்ச் போட்டு காமிக்கிறேன். சவுண்ட் ரொம்ப ஹெட்ஃபோன் போட்டிருக்கேன், அதனால் ரொம்ப கேது. சரி, ஒரு கிளாஷ் ஸ்குவாட் ஒன்று வச்சிடுறேன். ஓகே கைஸ், இதுமாரி வந்துடும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, வந்துடும். கைஸ், யார் யாருக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் பப்ஜி பிடிக்கும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கைஸ், எனக்கு ஃப்ரீ ஃபயரில் பிடிக்காத விஷயம் என்னென்னா, இந்த லோடிங் இது பாருங்கள். ஃபஸ்ட்டு ரொம்ப நேரம் லோடிங் ஆகும், அதுதான். ஆனால் இருந்தாலும் விளையாட்டுக்கு சூப்பராக இருக்குது. இது பாருங்க கைஸ், ப்ளஸ்ஸு குத்துக்கோங்க. ப்ளஸ்ஸு குத்தா 1ன்னு வரும். இது எடுத்துன்னு வந்து இது எடுத்துன்னு வந்து கன்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து மறுபடியும் ப்ளஸ் கொடுத்துக்கோங்க. இதில் வச்சுக்கோங்க. மறுபடியும் ப்ளஸ் கொடுத்துக்கோங்க. இந்த சென்டரில் வச்சுக்கோங்க. எல்லாம் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்படி திரும்பிக்கோங்க. எண்ணி எங்கே வரான்னு பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு ஆன் பண்ணி விட்டுருங்க. இது பாருங்க, இந்த பாருங்க கைஸ், இது மாதிரி இல்லைலாம் ஆட்டோமேட்டிக்கு. ஆஃப் பண்ணணுன்னா இந்த பாஸ் பட்டன் இருக்கு பாருங்க, அதை ஆஃப் பண்ணணும். இந்த 3 to 1 பண்ணணுன்னா மைனஸ் கொடுத்துக்கோங்க. சரி, நம்மளுக்கு அந்த பட்டன் வேணாம், அந்த 3 பட்டனு, அதனால் இப்படியே வச்சுப்போம். இது பாருங்க, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம். இந்த 1 தூக்கி படுகுதில் வச்சுக்கணும், 2 தூக்கி கன்பாட்டில் வச்சுக்கணும். இது பாருங்க, உங்களுக்கு ஓடுற மாதிரி வேணும்னா அது எனக்கு தெரியல, ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருறேன். ஒருத்தனு அடப்பாவி, சரி சுட்டாங்க கைஸ். சரி பரவாயில்ல கைஸ், உங்களுக்கு ஓடுற மாதிரி காமிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து இந்த ஒரு மேட்ச் மட்டும் பார்த்துன்னு இருங்க. யார் இன்னும் ஒரே ஆள் தான். இவங்க செத்துட்டாங்கன்னா நம்ம விளையாடலாம். அதை போய் அங்கே சுடு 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 சுடு. வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு. ஏய் வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு வின் பண்ணு. அப்பா, எப்படியோ சுட்டா. சுடு சுடு. ஐயோ, யார் அது? ஓ, இவங்களா? சரி வரட்டும். சரி கைஸ், இப்போ காமிக்கிறேன் ஓடுற மாதிரி. ஒரே ஆஃப் பண்ணிக்கிறேன். மாதிரி வரல. ஒரே கைஸ், படிகத்துலேருந்து தூக்கிடலாம்.
ப்ளஸ் குத்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஓடுவோம், அதுக்கு இங்கே வச்சுக்கலாம். செகண்ட் வந்து சுடுவோம், இங்கே வச்சுக்கலாம். ஏந்துவோம், சாரி. ஐயோ, சரி ஓகே கைஸ், நீங்கள் வந்து கரெக்டாக பப்ஜிலையும் விளையாடலாம், ஃப்ரீ ஃபயர்லையும் விளையாடலாம். கரெக்டாக அந்த எனிமிகிட்ட போய் நீங்கள் கரெக்டாக ஸ்கோப் வச்சிங்கன்னா நம்ம தான் வின்னு. ஓகே கைஸ், இதுமாதிரி நிறைய ஆப் வீடியோ, கேம் வீடியோலாம் வேணுன்னா மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள், அடுத்து வந்து கிராணி போடலாமா இல்லை வந்து ஈவல் நைன் போடலாமான்னு. ஓகே கைஸ், பாய். சரி கைஸ், வந்துட்டிங்க. இந்த வீடியோ ஒரு வின் பண்ணுறோமா இல்லையான்னு பார்த்துட்டு போயிடுங்க. சரி, நான் இப்போ வந்து சாரி கைஸ். ஐயோ, ஓடுறா டேய், ஓடுறா. சரி ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து எனிமி யார் சுட்டினே இருக்கான். ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.